வணக்கம், நான் டாக்டர் சிந்தியா, கன்சல்டன்ட் இன் கிளினிகல்ஸ் ஹெல்த் சிட்டி. இன்றைக்கி இந்த கேள்வி என்னென்னா, காஃப் சிரப் இஸ் ஸ்கேரி ஆர் நாட்? எஸ், ஸ்கேரி எப்போ இல்லைன்னு நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு கஃபை பற்றி பார்க்கலாம். கஃப்ங்கிறது ஒரு ரிஃப்ளெக்ஸ் ஆக்ட் தான். இட்ஸ் அ ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம். ஸோ பயப்பட தேவையில்லை. நம்ம ஏர்வேல ஏதாவது ஃபாரின் பாடி போயிடுச்சு, தேவையில்லாமல் ஃபாரின் பாடி போயிடுச்சுன்னா நம்ம லங்ஸே நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறது தான் இந்த கஃப், இருமலுங்கிறது. இந்த காஃப் நம்ம 3 வகையாக பிரிக்கலாம்: அக்யூட், சப்அக்யூட் அண்ட் க்ரானிக். அக்யூட்டுங்கிறது லெஸ் தேன் 2 வீக்ஸ், அதாவது 2 வாரத்துக்கு கீழே இருக்கிறது. சப்அக்யூட்டுங்கிறது 2லேருந்து அதிகபட்சம் 4 வாரம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணலாம். க்ரானிக்ங்கிறது மோர் தேன் 4 வீக்ஸ், அதாவது 4 வாரம் கடந்து போகிறது. ஸோ அக்யூட்டுங்கிறது யூஸ்வலாக இப்போ இன்ஃப்ளூயன்ஸா சீசன் போயிட்டுருக்கனால நார்மல் ஃப்ளூ, கோல்டு இருக்கலாம், வைரல் இன்ஃபெக்ஷனில் வரலாம், ஈவன் மைல்டு நிமோனைட்டிஸில் கூட இந்த மாதிரி அக்யூட்டாக வரலாம். சப்அக்யூட்டுங்கிறது போஸ்ட் வைரல். ஸோ இப்போ நிறைய பேருக்கு காஃப் வந்தால் குறையவே மாட்டேங்குது, குழந்தைங்களுக்கு உட்பட. ஸோ போஸ்ட் வைரல் காஃப் குறையிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். க்ரானிக்குங்கிறது மோர் தேன் 4 வீக்ஸ். அப்போ நீங்கள் அதை டேஞ்சராக எடுத்துக்கணும். 4 வாரத்துக்கு மேலே இருந்ததுன்னா ஜிஇஆர்டி, கேஸ்ட்ரோஇசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ், அதாவது ஜீரண குறைவுனால வரலாம். அதுக்கப்புறம் நிமோனியா மாதிரி கண்டிஷன்ஸில் வரலாம். இல்லை டிபி, பிராங்கியல் ஆஸ்மா, அந்த மாதிரி லங் இன்ஃபெக்ஷன்ஸில் கூட வரலாம். ஸோ இதுவும் இல்லாமல் காஃபை நம்ம இன்னும் சொல்லணும்னா ட்ரை காஃப்னு சொல்லலாம். ஸோ ட்ரை காஃப் யூஸ்வலாக ப்ளூரல் டிஸார்டர்ஸ், அதாவது லங்குக்கு வெளியே ஒரு கவரிங் இருக்கும், அதில் சின்ன இன்ஃபெக்ஷன் இருந்தால் ட்ரை காஃப் வரலாம். ஷார்ட் காஃபும்பாங்க. இப்போ வைரல் ஃபீவர் வருது இல்லையா, குழந்தைங்க ஷார்ட்டாக காஃப் பண்ணுவாங்க, ஈவன் அடல்ட் கூட ஷார்ட் காஃப் தான் இருக்கும். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் வைரல் ஃப்ளூன்னு எடுத்துக்கலாம். ப்ரொடக்டிவ் கஃப் வரும்போது நம்ம கொஞ்சம் சீரியஸாகவே எடுத்துக்கணும். யூஸ்வலி நிமோனியா மாதிரி கண்டிஷன், பிராங்கியோலைட்டிஸில் உங்களுக்கு ப்ரொடக்டிவ் கஃப், அதாவது மியூக்கஸ் வரலாம், சளி வெளியே வரலாம். இப்போது எப்போ நம்ம ரெட் சைன்ஸாக எடுத்துக்கணும்? அடல்ட்டுக்கும் சரி, பீடியாட்ரிக்கும் சரி, எப்போ நம்ம பயப்படணும்? இந்த இருமல் வந்தால் எப்போ பயப்படணும்னா, மூச்சு வாங்குது, we will tell it as a tachypnea. குழந்தைக்கு மூச்சு விட கஷ்டமாக இருக்குது, இல்லை பெரியவங்களுக்கு மூச்சு விட கஷ்டமாக இருக்குது, மூச்சு திணறல் வருது அப்படின்னா இட்ஸ் அ ரெட் சைன். நீங்கள் உடனடியாக டாக்டரை போய் பார்க்கணும். நம்பர் 2, ஸ்ட்ரைடர்னா குழந்தைங்க தூங்கும்போது கரகரன்னு சவுண்டு வரலாம். அந்த மாதிரி இருந்ததுன்னா அது ஸ்ட்ரைடர். அது நம்மளோட நுரையீரலில் ஏதாவது அப்ஸ்ட்ரக்ஷன் இருந்தால் வர சவுண்ட். அண்ட் தேர்ட் ஒன் பேஷண்ட் இல்லை, குழந்தை ட்ரௌசியாக இருக்காங்க, ஆக்டிவாக இல்லை, அவங்களோட டெய்லி வேலையை செய்ய முடியலங்கிறப்போ நீங்கள் பயப்படணும். குழந்தைங்கன்னு பார்த்தப்போ ஃபீடிங் எடுத்துக்கலை, தாய்ப்பால் குடிக்கல, இல்லைன்னா டெய்லி உட்கொண்ட உணவு எடுக்கலைன்னா நீங்கள் டாக்டரை உடனே போய் பார்க்கணும். இது இல்லாமல் செஸ்ட் இன்ட்ராயிங்னு சொல்லுவாங்க. ஸோ குழந்தையோட நெஞ்சு பகுதியில் குழி மாதிரி தெரியும். அப்படி இருந்தனாலும் நீங்கள் உடனடியாக டாக்டர்கிட்ட போய் பார்க்கணும். இப்போது காஃப் சிரப் எப்போ கொடுக்கணும்? நீங்கள் ரீசெண்டாக கேள்விப்பட்டிருப்பீங்க, மத்திய பிரதேசத்தில் கிட்டத்தட்ட 17 குழந்தைங்க கிட்ட இறந்து போயிருக்காங்க. அண்ட் நான் பிராண்ட் சொல்லணும்னா கோல்ட்ரிஃப்ங்கிற கம்பெனி குடிச்சு தான் இந்த மாதிரி ஆயிருக்கு. எதனால் ஆயிருக்குங்கிறப்போ அதில் டைஎத்திலின் கிளைகால் சேர்த்துருக்காங்க. தட் இஸ் அ சால்வெண்ட் விச் வி மிக்ஸ் கெமிக்கல். அது அப்ரூவ்ட் கிடையாது. ஸோ அந்த மாதிரி போடுறதுனால நிறைய குழந்தைங்கள் பாதிப்படைஞ்சிருக்காங்க. அக்யூட் லிவர் ஃபெயிலியர், அக்யூட் கிட்னி ஃபெயிலியர், அதாவது மல்டிபிள் ஆர்கன் டிஸ்ஃபங்க்ஷன் சிண்ட்ரோமுக்கு போயிருக்காங்க. இதனால பல குழந்தைங்கள் டார்க் கலர் யூரின் பாஸ் பண்ணியிருக்காங்க, யூரினே போகாமல் இருந்திருக்காங்க, அண்ட் மரணமும் அடைஞ்சிருக்காங்க. ஸோ நான் என்ன அட்வைஸ் பண்ணுறேன்னா, டாக்டர் என்ன ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்களோ அதே ட்ரக்கை செக் பண்ணி ரீசெக் வாங்கி தேவைன்னா எடுத்துக்கிறது நல்லது. ஸோ நீங்கள் கேட்கலாம், டாக்டர் நான் எப்போ தான் குழந்தைக்கு அப்போ சிரப் கொடுக்குறது? சிரப் கொடுக்கலாமா வேண்டாமாங்கிற கன்ஃபியூஷன் நிறைய அம்மாக்களுக்கும் இருக்குது, அடல்ட்ஸுக்கும் இருக்குது. எஸ், நீங்கள் முதல்ல அக்யூட்டாக காஃப் இருக்குது, நான் சொன்னது மாதிரி லெஸ் தேன் 2 வீக்ஸில் காஃப் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நீங்கள் முதல்ல நேசல் சலைன் கொடுக்கலாம். அதாவது நார்மல் சலைன், இட் இஸ் கம் அஸ் அ நேசல் சலைன், நேசல் ட்ராப்ஸாகவே வரும். ஸோ அதை நீங்கள் 3 to 4 டைம்ஸ் ட்ராப்ஸாகவே குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம். நேசல் சலைன் கொடுத்தீங்கன்னா கன்ஜஷன் குறையும், மியூக்கஸ் பிளக் ரெடியூஸ் ஆகும். ஸோ சளி ஈஸியாக வெளியே வரும், நிமோனியா மாதிரி பாதிப்புகள் வராமல் இருக்கலாம். அது இல்லாமல் நீங்கள் நல்லா வேப்பரைஸ் பண்ணலாம், ஸ்டீம் இன்ஹலேஷன் கொடுக்கலாம். நம்பர் 3, டெமல்சன்ஸ் இருக்குது. டெமல்சன்னா நம்ம நேச்சுரலாக கிடைக்கிற ஹனி கூட இரிட்டேஷன் கம்மி பண்ணும், லங் இரிட்டேஷன் கம்மி பண்ணி இன்ஃப்ளமேஷன் குறைச்சி உங்களுக்கு சளி இழக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஹோம் ரெமெடிஸ் யூ கேன் ட்ரை.
அதுலேயும் குறையல, நான் சொன்ன ரெட் சைன்ஸ் இருந்ததுன்னா யூ ஹாவ் டு கன்சல்ட் ஏ டாக்டர். ஸோ நார்மலாக காஃப் சிரப்பில் என்ன இருக்கும், எல்லா காஃப் சிரப்லேயும் உங்களுக்கு இந்த டைஎத்திலின் கிளைகால் கலப்பாங்களாங்கிற இல்லை. நார்மலாக சொல்லணுன்னா நம்மளோட ப்ராடக்ட்ஸ் லைக் லீவோசால்பியூட்டமால் இருக்கும், குவாஃபினிசின் இருக்கும், அதுக்கப்புறமா டெக்ஸோமெத்தஃப்ரான் இருக்கும், சில இதில் ஆம்ப்ராக்சால் அதாவது மியூக்கோலைட்ஸ் இருக்கும். இந்த மாதிரி கண்டென்ட்ஸ் தான் இருக்கும். ஸோ பேரண்ட்ஸாக நம்ம அதை செக் பண்ணி தான் வாங்கணும் வித் த டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரிப்ஷன். இனி இதில் நார்மல் சால்வெண்ட் இதிலே கலப்பாங்க. யூஸ்வலி பிராண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா பியூரிஃபைட் வாட்டர் இல்லைன்னா ப்ரொபைலின் கிளைகால் தான் சேர்ப்பாங்க, நாட் த டைஎத்திலின் கிளைகால் விச் இஸ் அ கெமிக்கல் தட் வுட் ஹார்ம் த கிட்ஸ். ஸோ அதனால் கிட்ஸ்க்கு மட்டும் இல்லை, அடல்ட்ஸும் இதை பார்த்து தான் நீங்கள் வாங்கி சாப்பிடணும். அதுவும் இல்லாமல் ஸ்வீட்னிங்காக சுக்ரோஸ் இல்லைன்னா சார்பிட்டால் தான் ஆட் பண்ணுவாங்க. ஸோ சிரப் நீங்கள் பார்த்து வாங்குறது ரொம்பவே முக்கியம். FDA அப்ரூவ்ட் ட்ரக் எல்லாம் கரெக்டாக செக் பண்ணியிருக்காங்களா, ஃபார்மசிஸில் பார்த்து வாங்குறது பேரண்ட்ஸ் ஆகிய நம்மளோட கடமை. அண்ட் யூ கேன் ரீச் இட் வித் த டாக்டர் ஆல்சோ. சரி, இதை தடுக்கலான்னா நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ சீஸ்னல் ஃப்ளூ யூஸ்வலாக அக்டோபர்லேருந்து ஃபெப்ரவரி வரைக்கும் சீஸ்னல் ஃப்ளூன்னு சொல்லுவோம். இந்த டைம் தான் குழந்தைங்களுக்கு ஆஸ்மா இன்க்ரீஸ் ஆகலாம், அடல்ட்ஸுக்கு கூட ரிக்கரண்ட் காஃப் வரலாம். அண்ட் சென்னையில் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸா மாதிரி டிசீஸ் பரவிட்டுருக்கு. இன்ஃப்ளூயன்ஸாலே நமக்கு 4 டைப்ஸ் இருக்குது. அண்ட் இப்போ H1N1 H3N2 இது பரவலாக பரவிட்டுருக்கு. ஸோ அதை தடுக்கிறதுக்காக இப்போ நிறைய வேக்சின்ஸ் வந்துடுச்சு. ஸோ அக்டோபர்லேருந்து ஃபெப்ரவரி வரைக்கும் நம்மளை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் வேக்சின்ஸ் கூட எடுத்துக்கலாம். சீசனல் வேக்சின் இயர்லி ஒன்ஸ் போட்டுக்கலாம். அண்ட் நிமோனியா வேக்சின் இப்போது PCV20 வந்துடுச்சு. ஸோ அது லைஃப் டைமாகவே நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ குழந்தைங்களுக்கும் முதியவர்களுக்கும் நீங்கள் இண்டிகேஷன்ஸ் யாருக்கெல்லாம் இருக்கோ நீங்கள் வேக்சின் போட்டிங்கன்னா தடுக்கலாம். அண்ட் இனி ஒன்று, கூட்டமாக இருக்கிற இடத்துல குழந்தைங்கள விட வேண்டாம். மாஸ்க் போடுறது நல்லது அண்ட் வேக்சினேட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஸோ ஐடியலி எந்த குழந்தைக்கு காஃப் சிரப் வேணும்னா மோர் தேன் 2 weeks காஃப் இருக்குது அப்படின்னா யூ கேன் கிவ் அ காஃப் சிரப் விச் வுட் பி அ மைல்ட்லி மியூக்கோலைட்டிக். ஸோ ஹாட் வாட்டரே ஒரு மியூக்கோலைட் தான். சிரப் தேவைன்னா டாக்டரை கருதி நீங்கள் பார்த்துக்கலாம். தேங்க்யூ.